ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான கருவாடு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியான ஃப்ளேவர்ஃபுல்லான டிஷ்ஷு. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். கருவாடு 100 கிராம். இது நான் வஞ்சர மீன் கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் ஊரில் நெய் மீன் கருவாடுன்னு சொல்லுவாங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. கொத்தமல்லி சரி அளவு. இந்த டிஷ்ஷுக்கு வெங்காயம் ரொம்ப முக்கியம். ஸோ 6 மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் குக்கிங் ஆயில் 2 டேபிள் ஸ்பூன், கோகோனட் ஆயில் 2 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன். வாங்க இப்போ கருவாடு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் குக்கிங் ஆயில் ஊற்றிக்கிங்க. அடுத்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் கொஞ்சம் நேரம் சூடாகட்டும். சூடானதும் வெங்காயத்தை போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகணும். இந்த டைமில் நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்திக்கலாம். நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துறதா இருந்தால் 2 டேபிள் ஸ்பூன் போட வேண்டிய மிளகாத்தூளை 1 டேபிள் ஸ்பூனாக குறைச்சிக்கோங்க. பச்சை மிளகா போட்டால் இன்னும் ஃப்ளேவர்ஃபுல்லாக இந்த டிஷ் இருக்கும். இப்போ வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. அடுத்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கிங்க. அடுத்து கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லிக்கு அப்புறம் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதில் சேர்த்து கொஞ்சம் கிளறிக்குங்க. இப்போது ஒரு 50 ml தண்ணி ஊற்றி இந்த வெங்காயம் மசாலாலாம் கொஞ்சம் நேரம் வேக விடணும். ஒரு 3 to 5 நிமிஷம் வெங்காயம் வேக விட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் ஒரு 50 ml தண்ணி ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொதிக்க விடுங்க தண்ணியை. அடுத்து நம்ம கருவாடு பீசஸை ஆட் பண்ணிக்கலாம். நாம் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்ருக்கோம் இல்லைங்களா, இதுலேயே கருவாடு பீசஸ்லாம் வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே வேக விடுங்க. கருவாடு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதில் மீதி இருக்க கொத்தமல்லியை போட்டு நல்ல ஒரு வாட்டி கிளறிட்டு கருவாடு வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இது வேகும் போகும்போதே அதோட ஃப்ளேவர், அதோட மனம்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ஒயிட் ரைஸ் கூட, சாம்பார் சாதத்து கூட, அப்புறம் லெமன் ரைஸ் கூடலாம் சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ் சுட சுட போட்டு இதை அப்படியே போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய ரெசிபீஸ் எங்கள் சேனலில் இருக்குது. கண்டிப்பாக எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.